குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய கூல்பேட் நோட் 5 மொபைலில் எப்படி நம்மளுடைய ரிங்டோன் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செட்டிங்ஸ் போடுங்க. செட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி கார்ட் ஒன் ரிங்டோன் இருக்கும். இப்போ நான் அதை கிளிக் பண்ணேன். இப்போ மியூசிக் இருந்துச்சுன்னா மியூசிக் காமிக்கும். இப்போ நான் இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் ரிங்டோன்ஸ் வேறு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஆயிரும். எனக்கு அது வேணாம், மியூசிக்லாம் இருக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் அதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி உங்களுக்கு எந்த ரிங்டோன் வேணாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கிட்ட இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.